Hi viewers, this is my channel Curious Creatives. இன்னைக்கு நம்ம செய்ய போறது வந்து falooda ஸ்பெஷலுங்க. Two types of faloodas பண்ணிருக்கேன். ஒன்னு வந்து mango falooda, இன்னொன்னு musk melon faloodaங்க. இதுல ஆட் பண்ணிருக்க எல்லா பொருளுமே ஹோம்மேடுங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஆட் பண்ணிருக்க sabja seeds, badam, pisin இது எல்லாமே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கிற பொருட்கள்ங்க. இத பெரியவங்கல இருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு கம்ப்ளீட் எனர்ஜி பூஸ்டிங் ஃபுட்டா இருக்குங்க இது. அதனால இது நீங்களும் வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐகானை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாவ், சூப்பரான faloodas ரெடி ஆயிடுச்சு பாருங்க. Mommy, I want musk melon falooda. Mommy, I want mango falooda. இந்த delicious ஆன royal falooda எங்க வீட்டுக்கே வந்துச்சு. No more restaurants.